வணக்கம். இப்போ வந்து கோடை காலமாதனால இப்போ வந்து பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு அதாவது வந்து நம்ம தெருவில் நடமாடுற விலங்குகள், அதாவது நாய், மாடு அது போன்ற விலங்குகளுக்கெலாம் வந்து நம்ம வந்து தண்ணி வைக்கலாம். அதுவும் தெரு நாய் அதுக்கெலாம் வந்து நம்ம தண்ணி வைக்கலாம் நம்ம. எங்கேயுமே அதுவும் இந்த பறவைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பரிதாபமாக இருக்குது இந்த கொளுத்துற வெயிலில். இந்த மாதிரி நம்ம வந்து நம்மளால் முடிஞ்சதை வந்து இந்த பறவைகளுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி வைக்கலாம். இது வந்து எப்படி வைக்கலான்றதை நான் சொல்கிறேன். நல்லா வெயிட்டான உங்களுக்கு ஏதாவது பாத்திரம் கிடச்சிதுன்னா நீங்கள் வந்து வைக்கலாம். எதாக இருந்தாலும் அது உருட்டி விட்டுடுது. எல்லாம் ஒரு 4 காக்காங்க சேர்ந்தால் கூட அதுங்கெல்லாம் வந்து ஏதாவது உருட்டி அந்த தண்ணியையும் சேர்த்து இது பண்ணி விட்டுருதுங்க. அதனால் நான் வந்து இப்படி ஒரு ஐடியா பண்ணேன் வந்து இது மாதிரி வந்து டபுள் டேப் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து ஒட்டிடுறது. டபுள் டேப்பை ஒட்டிட்டு அதில் வந்து இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ கப்பு வந்து அதை வந்து ஒட்டிட்டு அங்கங்கே நான் இதை வீட்டில் மொட்டை மாடியை சுற்றி எங்கெங்கெல்லாம் வைக்க முடியுமோ அங்கங்கெல்லாம் நாங்கள் வந்து நிறைய இடங்கள்ல இது மாதிரி தண்ணி ஊற்றி வச்சோம் நாங்கள். இதுவும் ஆனால் கொஞ்சம் சில டைம்லலாம் தட்டி விட்டுருது சில இதெல்லாம். அப்பப்போ பார்த்துட்டு நாங்கள் வந்து இது பண்ணி வைக்கிறது, வாரம் ஒரு முறை அப்படிலாம் பார்த்து வைக்கிறது நாங்கள். இது ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. சின்ன புறா அது மாதிரி காக்காங்கள்லாம் வந்து கொத்தி கொத்தி இது மாதிரி தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து இது வந்து வசதியாக இருக்குது. நானே கிட்டக்க இருந்தோம்னா அது அந்தளவுக்கு குடிக்காது, நாம் தள்ளி போயிடணும், கிட்டக்க இருக்கக்கூடாது. பாருங்கள், இதை வந்து எவ்வளோ தட்டி எவ்வளோ இது பண்ணாலும் கீழே கொட்டாது இது. இந்த மாதிரி வந்து பெரிய மாடி வீடு வேறு எங்கேயாவது இருந்தால் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பெரிய சிமெண்ட்டு பாண்டு இருக்கும் பாருங்கள், நம்ம வீடெல்லாம் கட்டிட்டு நம்மலாம் சும்மாவே போட்டு வச்சுருப்போம், நம்ம அதையும் நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி பவுலும் வந்து நம்ம வந்து அங்கங்கே வைக்கலாம் நம்ம தண்ணி ஊற்றி. இது வந்து சின்ன பறவைகளுக்கெலாம் வந்து இந்த மாதிரி வந்து சிட்டுக்குருவி அந்த மாதிரி புறா அந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து குடிக்கிறதுக்கு, காக்கா அதுங்கெல்லாம் குடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி நான் அங்கங்கே நான் வச்சுட்டேன். நான் இந்த மாடியை சுற்றி நான் அங்கங்கே வச்சுட்டேன் நிறைய இடங்களில். கொஞ்சம் நிழல் பகுதியாக இருக்கணும். இந்த மாதிரி மாடுகளுக்கும் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி சிமெண்ட்டு தொட்டியெல்லாம் இப்போ விற்கிது, அதுவும் வாங்கி வைக்கலாம். அதுவும் இல்லாமல் இப்போ அந்த ப்ளூ கிராஸில் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி வந்து தொட்டிகள்லாம் வந்து அவங்களே செஞ்சு விற்கிறாங்க. முன்னாடி வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அது ₹100 வந்து இதுக்கு வந்து பே பண்ணணும் நம்ம. இது வந்து அது அவங்களுடைய அந்த இதில் வந்து சேரிட்டியில் போய் அவங்களுக்கு சேர்ந்துடும். டொனேஷன் மாதிரி தான் நமக்கு வந்து. இதை கொண்டு போய் நீங்கள் வந்து உங்கள் தெருவுலையோ இல்லை உங்களுக்கு எங்கே விருப்பப்படுறீங்களோ மாடியிலையோ இல்லை எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அது வச்சுட்டு நீங்கள் அதில் தண்ணி ஊற்றினீங்கன்னா மிருகங்களும் பறவைகளும் இது வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இது வந்து எவ்வளோ இதை பாருங்க, போய் உள்ளார போய் உட்காந்து எவ்வளோ தட்டி விட்டாலும் இது வந்து சாய்ச்சிக்காது. அதனால தான் இது வெயிட்டாக சிமெண்ட் பவுல் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு வெளியில் நீங்கள் தனியாக காசு கொடுத்து வாங்கினீங்கன்னா இது ₹100 கிடைக்காது. இது அவங்க செய்கிறதுனால நமக்கு இந்த அளவுக்கு ரேட்டில் கிடைக்கிது. நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் தண்ணீர் வச்சு அதுங்க தாகத்தை தீருங்க. உங்களுக்கும் புண்ணியம் சேரும். நன்றி, வணக்கம்.